friends, welcome to Tamil Mail channel. இன்னைக்கு நம்ம சம்மர் ஸ்பெஷல் குல்ஃபி தான் பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த குல்ஃபியை உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. பாத்திரத்துல 1/2 லிட்டர் பாலை நம்ம நல்லா இப்போ இதை காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த குல்ஃபிக்கு வந்து நான் 1/2 லிட்டர் பால் எடுத்துருக்கேன். தண்ணி கலக்காம இந்த பாலை வந்து நம்ம இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். பால் நல்லா இப்போ பொங்கி வருது. இதை நம்ம நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஏடெல்லாம் எடுத்து விட்டு நல்லா இதோ இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது இப்போ கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். அந்த கேப்ல நம்ம இப்போ 1 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு நான் வந்து இப்போ சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா மாவு இல்லை கோதுமை மாவு எதனாலும் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம இப்போ கொதிச்சுட்டு இருக்கிற பால் வந்து இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் இதை வந்து நம்ம இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவுங்கவும் கொஞ்சம் ரொம்பவே கெட்டி ஆகிடும். நம்ம நிறைய கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா இதை வந்து இப்போ தண்ணியாக இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லயே இது ஒரு 10 நிமிஷம் நல்லா இப்போ கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம 1 ஸ்பூன் கரைச்சி வச்சிருக்கிற கார்ன் மாவை இதில் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கார்ன் மாவு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அப்போதான் பால் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக கிடைக்கும். அதனால தான் இதை ஊற்றுனதுக்கு அப்புறம் நம்ம கைவிடாமல் கொஞ்சம் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பால் வந்து கொஞ்சம் கெட்டி ஆகிடும். இதனால நம்ம இப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கார்ன் மாவு ஊற்றி நல்லா இப்போ கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக நான் ஏலக்காய் தூள் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் இருக்கும், அதனால தான் நான் இதை சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோடையே நான் வந்து பாதாம் பொடி எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து ரெடிமேட் பாதாம் பொடி. இந்த பொடியை வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோடையே நான் வந்து ஒரு 5 பாதாமையும் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கெட்டி ஆகத்தட்டிக்கும் இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணியே விடலாம். ஒரு 3 ஸ்பூன் சுகர் எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சுகர் வந்து உங்களுக்கு இனிப்பு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா இப்போ மெல்ட் ஆகட்டும் சுகரு. இது இப்போ நல்லா நம்மளுக்கு கெட்டியா ஆயிருச்சு. பார்த்தாலே நமக்கு தெரியும். நம்ம முதல்ல ஊத்துனதுக்கும் இப்போ நம்ம பால் எப்படி இருக்குன்றதும் நமக்கே தெரியும். இது நல்லா இப்போ ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம குல்ஃபியை டம்ளர்ல ஊத்திக்கலாம். இப்போ நம்மளுடைய பால் வந்து 1 hour நல்லா ஜில்லுன்னு ஆயிருச்சு, கூல் ஆயிருச்சு. இப்போ வந்து இதை நம்ம வந்து டம்ளர்ல ஊத்திக்கலாம். நம்மளுடைய பால் எல்லாத்தையும் நம்ம டம்ளர்ல ஊத்திக்கிட்டோம். உங்ககிட்ட குல்ஃபி மோல்டு இருந்தது அப்படின்னா அதுல ஊத்திக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் டம்ளர்ல தான் இன்னைக்கு செய்யறேன். இதுல வந்து நம்ம பேப்பர் இப்போ சுத்திக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பர்ல சுத்தி இதை வந்து நல்லா நாம இப்போ டைட்டா ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்மளுடைய ஐஸ் குச்சியை இதில் வந்து நம்ம இப்போ டம்ளர்ல வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணிட்டோம். இது மாதிரி எல்லாத்தையும் இன்சர்ட் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம எல்லா டம்ளர்லையும் ஐஸ் குச்சி வந்து இன்சர்ட் பண்ணிட்டோம். இதை வந்து 6 இருந்து 8 மணி நேரம் வரையா இதை நம்ம இப்போ ஃப்ரீஸ் பண்ண போறோம். ஓவர் நைட் கூட நம்ம ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இது நல்லாவும் உங்களுக்கு நல்லா ஃப்ரீஸாகவும் ஆயிடுச்சு. இப்போ இதை கொஞ்ச நேரம் இப்படி நம்ம நார்மல் வாட்டர்ல வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஒரு 2 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா அந்த சுத்தி இருக்கிறதுலாம் கொஞ்சம் மெல்ட் ஆயிடும். மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்தோம்னா நம்மளுடைய அழகான குல்ஃபி ரெடி. நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.